வணக்கம் நண்பர்களே. நான் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காட்டுக்குள்ளே கரும்பு சோகத்தை உரிச்சிட்டுருக்கேன். மூஞ்சியே பார்த்தீங்கன்னா, பூரா கரையனாகி கிடக்கு. எல்லாம் அந்த முடங்கு மாதிரி பறந்து வர்றது அப்படியே ஒட்டிக்கு மூஞ்சியில் கை காலெல்லாம் அப்படி தான் இருக்குதுங்க. சரி, நான் இந்த வீடியோவில் என்ன பாடுறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இது கரும்புகள்லாம் இந்த மாதிரி உணவு இல்லாமல் காஞ்சி கிடந்து. ஸோ நீ இது குடிச்சிட்டு இருந்தேன், இது நீ ஆகாதுன்னு பிடுங்கலான்ட்டு பிடுங்குற பாருங்கள். பிடுங்கினோன்னே இந்த புழு வந்தது. அதாவது இந்த இது புழு பார்த்தீங்கன்னா வேரை மட்டும் திங்கிற மாதிரி பூரா வேர்கள்லாம் அழுகி போகுதுங்க. இதனால் இதே தான் பார்த்தீங்கன்னா வாழையிலையும் ஏற்படுதுங்க. வேறு அடுகள் ஏற்பட்டு வாழைகளை ஒன்று போகும் பார்த்திங்களா, அது இந்த புழு தான் காரணம். அதுங்காட்டிக்கு இந்த புழு வந்து நம்ம விட்டு வைக்கிறது வந்து அவ்வளோ பெரிய ஒரு சிறப்பு இல்லைங்க. நம்ம என்ன பண்ணுறோம்னா இது வந்து மர்டர் பண்ணிடுவேன் நான். ஏன்னா இது பூரா தின்னோட எப்படி மண்ணுக்குள்ளே போகுதுன்னு பாருங்கள் அழகா. அவ்வளோதான். இங்கே போய் அடுத்த கரும்பு போச்சுன்னா அவ்வளோதான். நமக்கு இத்தனை நாள் தெரியல கரும்புக்கும் இதை காரணம்னு தெரிஞ்சுட்டுங்க.